சாப்பிடலான்னு பார்த்து சுத்தி பார்த்தா எல்லாம் உடம்புக்கு கேடான ஃபுட்டா இருக்கு. அப்பதான் இந்த சைக்கிளும் பார்த்தோம். சாதாரண சைக்கிள்ல கிடைச்சிருக்காங்களேன்னு நினைச்சிடாதீங்க. எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு நான் சொன்னா தெரியாது, நீங்களே வந்து பாருங்க. இங்க நவதானியம் 10 ரூபாய்க்கும் கிடைக்கும், 20 ரூபாயும் கிடைக்கும். பேப்பர்ல இருக்க உடம்புக்கு கேடுன்னு நினைச்சிடாதீங்க. உள்ள ஓபன் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்களா வாழை இலை, என்னென்ன பயிர்னே தெரியல பாருங்க, விதவிதமா இருக்கு. ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் இருக்கும்போது நமக்கு வேற